நேரடி விதைப்பின் மூலம் நெல் சாகுபடி செய்வதால் குறைந்த அளவிலான நீர், விதைகள், வேளாண் இடுபொருட்களை பயன்படுத்துவதுடன் நாற்றாங்கால் அமைக்கும் செலவு, நடவு செலவு ஆகியவற்றை குறைத்து கூடுதல் மகசூல் பெற்று அதிக வருமானம் பெறலாம். மேலும் நடவு பயிரை விட 10 நாட்கள் முன்னதாகவே அறுவடை செய்யலாம். நேரடி விதைப்பு மூலம் நெல் சாகுபடி மேற்கொள்ளும் விவசாயிகளுக்கு உழவு மானியமாக 50% அல்லது அதிகபட்சமாக ஏக்கருக்கு 600 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. எனவே புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகள் தங்கள் பகுதி உதவி வேளாண்மை அலுவலரை அணுகி இத்திட்டத்தில் பங்கு பெற்று பயனடையுமாறு வேளாண் இணை இயக்குனர் கேட்டுக்கொள்கிறார்.